தீயவர்களின் தவறான பாதையில் செல்லாமல் உமது வேதத்தில் பிரியமாயிருக்க எனக்கு உதவி செய்யும் நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் கனி கொடுத்து என்றும் இலை உதிராத நீர்க்கால் மரத்தைப் போல என்னை வாழ வைக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூலோகத்தின் ஆட்சியாளர்கள் உமக்கு விரோதமாய் நின்றாலும் பரலோகத்தில் வீற்றிருந்து அரசாட்சி செய்யும் சர்வவல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நிம்மதியாய் படுத்து உறங்கி காலையில் மறுபடியும் புதுபலத்தோடு விழித்தெழ என்னை ஆதரித்த ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னைச் சுற்றிலும் 10,000 பேர் விரோதமாய் எழுந்தாலும் என் மனதில் பயமில்லாத திடனை தரும் கண்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். படுக்கையில் படுத்துக்கொண்டு என் உள்ளத்தோடு பேசி மௌனமாய் உம்மை துதிக்கும் பாக்கியத்தை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் தானியமும் செல்வமும் தரும் சந்தோஷத்தை விட உள்ளத்தில் மேலான தெய்வீக மகிழ்ச்சியை தந்த பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலேயே என் குரலை கேட்டு என் நாளின் துவக்கத்தை உமது பிரசன்னத்தால் நிரப்பும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அளவற்ற கிருபையினால் உமது பரிசுத்த சந்நிதியில் அமர்ந்து பணிவோடு உம்மை தொழுது கொள்ளச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு பெரிய கேடகத்தைப் போல உமது மாறாத தயவினால் என்னை எப்போதும் சூழ்ந்து கொண்ட அன்பின் உருவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பெருமூச்சினால் நான் சோர்ந்து போய் படுக்கையை நனைத்த இரவுகளிலும் என் அழுகையின் குரலை கேட்ட இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். அநியாயமாய் என்னை அழிக்க நினைத்த கொடிய சிங்கத்தின் வாயிலிருந்து என் உயிரை பிடுங்கி மீட்டெடுத்த மீட்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இதயத்தையும் உளிந்திரியங்களையும் ஆராய்ந்து பார்த்து என்னை நேர்வழியில் நடத்தும் நீதியுள்ள நியாயாதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது விரல்களின் வேலையான வானத்தையும் நிலவையும் நட்சத்திரங்களையும் படைத்து என்னையும் நினைவுகூரும் அன்பே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனை உமது தூதர்களிலும் சற்று சிறியவனாக்கி மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டிய சிருஷ்டிகரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது படைப்பின் அனைத்து ஜீவராசிகளையும் அன்போடு பராமரிக்கும் அதிகாரம் தந்த மகத்துவமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்பட்ட ஏழைக்கு அடைக்கலமாகவும் நெருக்கடியான காலங்களில் உயர்ந்த கோட்டையாகவும் விளங்கும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருக்க உம்மை தேடுகிறவர்களை ஒருபோதும் கைவிடாத உண்மையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை வீணாகாது என்று உணர்த்தியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அனாதைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் சகாயராய் நின்று அவர்கள் படும் வேதனைகளை நேரில் கவனிக்கும் நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். மலைகளின் மறைவிடத்தை விட உம்மையே என் நித்திய புகலிடமாய் நான் நம்பியிருக்க எனக்கு கற்றுத்தந்த கண்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக சிங்காசனத்தில் வீற்றிருந்து மனிதரின் துன்பங்களை இரக்கத்தோடு கண்ணோக்கும் கண்களையுடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மண்ணுலகத்து உலைக்களத்தில் புடமிடப்பட்ட சுத்த வெள்ளியைப் போல கலப்படமில்லாத உமது வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிந்தாலும் எளியவர்களின் பெருமூச்சை கேட்டு உடனே உதவி செய்ய எழுந்தருளும் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். மரண நித்திரையை நான் அடையாதபடி சோர்ந்து போன என் கண்களுக்கு உமது ஜீவ வெளிச்சத்தை தந்த ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது இரட்சிப்பினால் என் இதயம் களிகூரவும் எனக்கு நன்மை செய்த உம்மை என் நாவினால் போற்றவும் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமான இதயத்தோடும் பொய்யற்ற நாவோடும் உமது பரிசுத்த சமூகத்தில் வாழ எனக்கு வரம் தந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பங்கும் என் பாத்திரத்தின் ஆசீர்வாதமுமாய் இருந்து என் வாழ்க்கையை பாதுகாத்து வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நல் ஆலோசனையை தந்து ராக்காலங்களிலும் என் உள்ளுணர்வுகளால் என்னை எச்சரித்து வழிநடத்தும் வழிகாட்டியே, உமக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் உம்மையே எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நீர் என் வலப்பக்கத்தில் இருப்பதால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று காத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விட்டுவிடாமல் ஜீவ பாதையை காட்டி நித்திய மகிழ்ச்சியை தரும் இரட்சகரே, உமக்கு ஸ்தோத்திரம். கபடமில்லாத உதடுகளிலிருந்து எழும்பும் என் எளிய ஜெபத்திற்கு உமது செவிகளை சாய்த்த நீதியுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணியைப் போல என்னை அதிஜாக்கிரதையாய் பாதுகாத்து உமது சிறகுகளின் நிழலிலே என்னை மறைத்து வைத்த தாயன்பே, உமக்கு ஸ்தோத்திரம். உலக மனிதர்கள் இவ்வுலக பொக்கிஷங்களை நாடி ஓடும்போது உமது முகத்தின் தரிசனத்தால் என்னை நிறைக்கும் இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனும்
என் கன்மலையும் என் கோட்டையும் நான் நம்பியிருக்கிற என் துணையுமான ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணக்கட்டுகளும் வேதனைகளும் என்னை சூழ்ந்த வேளையில் உமது ஆலயத்திலிருந்து என் குரலை கேட்டு இறங்கி வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்கள் போன்ற பெரிய துன்பங்களிலிருந்து என் கரம் பிடித்து என்னை அகலமான இடத்தில் நிறுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்களைப் போல துரிதமாக்கி என்னை உயர்ந்த ஸ்தானங்களில் பத்திரமாய் நிறுத்தின சர்வ வல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவால்களை எதிர்கொள்ள என் கரங்களுக்கு வலிமையையும் ஆன்மீக போராட்டங்களில் வெற்றியையும் அருளிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது மென்மையான சாந்தத்தினால் என்னை நாளுக்கு நாள் பெரியவனாக்கி உயர்த்திய தாழ்மையின் உருவே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்கள் உமது மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு உமது கைக்கிரியைகளை அறிவிக்கிறது என்று காட்டிய சிருஷ்டிகரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வேதம் குறையற்றதும் சோர்ந்து போன ஆத்துமாவை உயிர்ப்பிக்கத்தக்க ஜீவனுள்ள சத்தியமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அறியாமையினால் செய்யும் பிழைகளை எனக்கு உணர்த்தி துணிகரமான தவறுகளுக்கு என்னை விலக்கி காத்த தூயவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருக்கும்படி செய்த என் மீட்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்து நாளில் என் விண்ணப்பத்தை கேட்டு உமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பிய நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்கள் ரதங்களையும் குதிரைகளையும் நம்பி பெருமை பாராட்டும் போது உமது நாமத்தையே உயர்த்தி பிடிக்கும் பாக்கியம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உம்மிடம் கேட்ட ஜீவனை எனக்கு தந்ததுமன்றி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை என் மேல் வைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை வெளியே எடுத்து பால் குடிக்கும் பருவம் முதலே என்னை உம்மீது நம்பிக்கை வைக்கச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடிய ஆபத்துக்கள் நெருங்கி வந்த நேரத்திலும் தூரமாய் இராமல் எனக்குச் சமீபமாய் வந்து காத்த ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலும்புகள் எண்ணப்படத்தக்க சரீர பலவீனத்திலும் என் உதடுகளில் உமது துதியை நிலைநிறுத்திய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளெல்லாம் உம்மை நினைவு கூர்ந்து மனம் திரும்பும் உன்னத நித்திய ராஜ்யத்தின் அதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். பசும்புல் மேய்ச்சல்களில் என்னை இளைப்பார பண்ணி அமைதியான தண்ணீர்கள் அருகே என்னை நடத்தும் என் நல்மேய்ப்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் உமது கோலும் தடியும் என்னை தேற்றுகிறது என்ற சமாதானம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கும் அதிலுள்ள நிறைவிற்கும் சொந்தக்காரராய் இருந்து என்னை உமது பரிசுத்த பர்வதத்தில் ஏற்க தகுதிப்படுத்தியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுத்தமான கைகளும் மாசற்ற இருதயமும் உடையவர்களாய் உமது முகத்தை தேடும் வாஞ்சையை எனக்கு தந்த பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். திறந்திருக்கும் நித்திய வாசல்களின் வழியே மகிமையின் ராஜாவாய் என் இதயத்திற்குள் பிரவேசித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இளவயதின் தவறுகளையும் மீறுதல்களையும் நினையாமல் உமது அளவற்ற தயவினால் என்னை நினைவுகூர்ந்த பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு உமது நீதியை போதித்து அவர்களை உமது இரகசிய ஆலோசனைகளில் நடத்தும் நல் ஆசானே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு உமது உடன்படிக்கையை வெளிப்படுத்தி அவர்களோடு ஆழமான நேசம் கொள்ளும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கூடாரத்தின் இன்பத்தை நாடவும் உமது ஆலயத்தில் அமர்ந்து உமது அன்பை தியானிக்கவும் எனக்கு வரம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெற்ற தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் என்னை அன்போடு வாரி அணைத்துச் சேர்த்து கொள்ளும் பரலோகத் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளோரின் தேசத்திலே கர்த்தருடைய நன்மைகளை காண்பேன் என்ற அசைக்க முடியாத விசுவாசம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் மௌனமாய் இராமல் கூப்பிடும் போதெல்லாம் பரலோகத்திலிருந்து செவி கொடுத்து பதில் தரும் கண்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பலமும் கேடகமுமாயிருந்து என் உள்ளம் மகிழ்ந்து என் பாட்டினால் உம்மை துதிக்கச் செய்த ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகா சமுத்திரத்தின் அலைகளின் மீதும் வல்லமையாய் ஒலிக்கும் உமது கம்பீரமான சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளப்பெருக்கின் மேல் வீற்றிருந்து என்றென்றைக்கும் ராஜாவாக அரசாட்சி செய்து தம் ஜனத்திற்கு பலன் அருளும் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கோபம் ஒரு நிமிஷம், உமது தயவோ ஆயுட்காலம் முழுதும் நிலைத்திருக்கும் என்று உணர்த்திய அன்பின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். மாலை நேரங்களில் அழுகை தங்கி வந்தாலும் அதிகாலையிலே சொல்ல முடியாத களிப்பு பிறக்கும் என்ற விடியலை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி
சோக ஆடைகளை களைந்து மகிழ்ச்சியின் ஆடையை உடுத்தியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்து சீக்கிரமாய் எனக்கு செவி கொடுத்து என் உயர்ந்த அரணாய் நின்ற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவியை உமது கைகளில் முழுமையாய் ஒப்புவிக்கத்தக்க விசுவாசத்தையும் சரணாகதியையும் எனக்கு தந்த மீட்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாயையான பொய்களை பின்பற்றுகிறவர்களை விட்டு விலகி கர்த்தரையே முழுமையாய் நம்பும் திடமனதை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்களின் சூழ்ச்சிக்கும் நாவுகளின் சண்டைக்கும் என்னை விலக்கி உமது கூடாரத்தின் இரகசியத்தில் மூடி காத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எவருடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவம் மூடப்பட்டதோ, அவரே பாக்கியவான் என்ற மன்னிப்பை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தவறுகளை நான் மறைக்காமல் அறிக்கையிட்டவுடனே என் குற்றங்களை நீக்கி என்னை சுத்திகரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புத்தியில்லாமல் வீண் வழிகளில் செல்லாமல் உமது ஆலோசனை கண்களால் என்னை எப்போதும் வழிநடத்தும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வார்த்தையினால் வானங்களையும் உமது வாயின் சுவாசத்தினால் நட்சத்திர சேனைகளையும் படைத்த சர்வ சிருஷ்டிகரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளின் தீய ஆலோசனைகளை ஒன்றுமில்லாமலாக்கி உமது நல்ல ஆலோசனையை தலைமுறைக்கு நிலைநிறுத்தும் நித்தியரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலக மனிதர்களின் பலத்தில் நம்பிக்கை வைக்காமல் உமது கிருபையை நம்பியிருக்கும் எளியோரை நோக்கும் கண்களையுடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்ற தாகம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என் எல்லா பயங்களுக்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்த தயவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்து ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாத பாக்கியம் தந்த வெளிச்சமே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்து வாழ்கிறவர்களைச் சுற்றிலும் உமது தூதர்களை காவல் நிறுத்தி பாதுகாக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க என் ஆன்மீக கண்களையும் உணர்வுகளையும் திறந்த ஜீவ அப்பமே, உமக்கு ஸ்தோத்திரம். சிங்கக்குட்டிகள் பட்டினியாய் கிடந்தாலும் உம்மை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறையாமல் காத்த நல்மெய்ப்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து சோர்ந்து போன ஆவியுள்ளவர்களை ரட்சித்து தூக்கி நிறுத்தும் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிக்கும் சர்வவல்ல தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காய் வழக்காடி எதிராய் எழும் சவால்களில் நான் உன்னுடைய ரட்சிப்பு என்று உள்ளத்தில் சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் திக்கற்றவனை பறித்து கொள்ளுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கும் நீதியுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது இரக்கம் வானபரியந்தமும் உமது உண்மை மேகமண்டலங்கள் வரையிலும் எட்டுகிறது என்று உணரச் செய்த உன்னதரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நீதியானது மகா பர்வதங்களைப் போலவும் உமது நியாய தீர்ப்புகள் மகா ஆழமாகவும் இருக்கிறது என்று காட்டிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலயத்தின் கொழுமையான நன்மைகளினால் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி பேரின்ப நதியில் தாகம் தீர்த்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உமது வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்ற உண்மையை உணர்த்தியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாதவர்களுக்கு விரோதமாய் எரியாமல் கர்த்தர் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து நல்வாஞ்சைகளை நிறைவேற்றிக் கொள்ளச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவரையே நம்பியிருக்கவும் என் நீதியை வெளிச்சம் போல விளங்கப் பண்ணவும் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் நீதிமானுடைய நடைகள் உறுதிப்படும், அவன் விழுந்தாலும் முற்றிலும் தள்ளுண்டு போவதில்லை என்று காத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து நிற்பதையும் காணாதபடி அற்புதமாய் போஷித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலவீனங்களின் நடுவிலும் என் பெருமூச்சுகள் எல்லாம் உமக்கு முன்பாக மறைந்திராமல் கேட்ட நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாவினால் பாவம் செய்யாதபடி என் வழிகளை காத்து கொள்ளவும் வாய்க்கு அமைதியை தரவும் எச்சரிப்பு தந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனின் மாயையான நிலையை உணர்த்தி என் நம்பிக்கையை உம்மீது மட்டுமே வைக்கச் செய்த நித்திய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் பொறுமையுடன் கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என் சத்தத்தை கேட்டு அழிவின் குழியிலிருந்து தூக்கின தயவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயிலே ஒரு புதிய பாட்டையும் தேவனை துதிக்கும் உன்னத கீதத்தையும் அருளிச் செய்த ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நோக்கி நீர் செய்யும் எண்ணற்ற அதிசயங்களையும் எனக்காய் வைத்திருக்கும் திட்டங்களையும் விவரிக்க முடியாதபடி செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
வெறும் வெளிவேஷ பலிகளில் பிரியப்படாமல் உமது சித்தத்தை செய்யத்தக்க கீழ்ப்படிதலை என் இதயத்தில் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை கண்ணோக்கி பார்க்கிறவனை பாக்கியவானாக்கி தீங்கு நாளில் அவனை விடுவிக்கும் நீதியுள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நோயின் படுக்கையில் கிடக்கிறவனை தாங்கி அவனுடைய பலவீனங்கள் முழுவதையும் மாற்றி போடும் நல்ல பரிகாரியே, உமக்கு ஸ்தோத்திரம். மான் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல ஜீவனுள்ள தேவனை நோக்கி என் ஆத்துமாவை ஏங்கச் செய்த நல்ல மேய்ப்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே கர்த்தர் தமது கிருபையை கட்டளையிடவும் இரவிலே அவரை பாடும் பாட்டு என்னோடிருக்கவும் செய்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது வெளிச்சத்தையும் சத்தியத்தையும் அனுப்பி உமது பரிசுத்த பர்வதத்திற்கு என்னை வழிநடத்தின வழிகாட்டியே, உமக்கு ஸ்தோத்திரம். என் உள்ளமே, நீ ஏன் கலங்குகிறாய்? என் இரட்சிப்பாகிய தேவனை நான் இன்னும் துதிப்பேன் என்ற திடநம்பிக்கை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடுக்கடலில் சாய்ந்து போனாலும் எங்களுக்கு அடைக்கலமும் பெலனுமாய் நிற்கும் கண்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நகரத்தையும் பரிசுத்த வாசஸ்தலத்தையும் மகிழ்ச்சியாக்கும் அமைதியான ஜீவ நதியின் ஊற்றே, உமக்கு ஸ்தோத்திரம். அமைதியாயிருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி போராட்டங்களை ஓயப்பண்ணும் சமாதான காரணரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி எங்கும் பெரிய ராஜாவாயிருந்து சகல ஜனங்களையும் அன்போடும் நீதியோடும் ஆளுகை செய்யும் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த சீயோன் மலையிலே மகத்துவமும் மிகுந்த துதிக்கு பாத்திரருமாய் வீற்றிருக்கும் உன்னத ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் எங்கள் சொந்த தேவனாயிருந்து மரண பரியந்தமும் எங்களை வழிநடத்தும் நித்திய வழிகாட்டியே, உமக்கு ஸ்தோத்திரம். செல்வத்தை நம்பியிருப்போரின் மாயையை உடைத்து என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு மீட்டுக் கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மற்றும் பூமியை அழைத்து நியாயந்தீர்க்கும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். காட்டு மிருகங்களையும் பர்வதங்களின் சகல பறவைகளையும் அறிந்து தம் கரத்திலே வைத்திருக்கிற எங்கள் பரலோகப் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு இரட்சிப்பை காட்டுவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் குற்றங்களையெல்லாம் மன்னித்து உறைந்த பணியை விட என் மனதை வெண்மையாக்கி தூய்மைப்படுத்திய தயவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் காத்த தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு ஏற்கும் பலி நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்ட இருதயத்தை நீர் அற்பமாய் எண்ணாத அன்பே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்தில் பசுமையான மரத்தைப் போல தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்க வரம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்று மனித சுபாவம் கெட்டுப்போன உலகத்தில் என்னை நேர்மையாய் வாழ வைக்கும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து மனித புத்திரரை கண்ணோக்கி பார்த்து திக்கற்ற என்னை உமது இரட்சிப்பால் மீட்டெடுத்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் எழும்பிய போதும் உமது நாமத்தினாலே எனக்கு விடுதலை தந்து என் பட்சத்தில் நின்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புறாவை போல சிறகுகள் இருந்தால் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று ஏங்கின. எனக்கு உண்மையான அமைதியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலையிலும் மாலையிலும் மதியத்திலும் நான் தியானம் பண்ணி முறையிடும்போது என் குரலை கேட்டு அமைதி தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று தேற்றினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் பயப்படுகிற நாளில் உம்மையே நம்புவேன். மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று தைரியமாய் நிற்கச் செய்த கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை எண்ணி என் கண்ணீரை உமது துருத்தியில் குறித்து வைத்து என் வேதனைகளை நினைவு கூர்ந்த நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்பங்கள் கடந்து போகும் வரை உமது செட்டைகளின் நிழலிலே எனக்கு புகலிடம் தந்த உன்னதமான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி உம்மை துதிப்பேன் என்று அதிகாலையிலேயே என்னை எழுப்பி துதியை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபை வானங்கள் பரியந்தமும் அவருடைய உண்மை மேக மண்டலங்கள் வரையிலும் எட்டுகிறது என்று உணரச் செய்த தயவே, உமக்கு ஸ்தோத்திரம். கொடிய மனிதர்களின் விஷம் போன்ற நாவுகளுக்கு என்னை விலக்கி உமது நீதியினால் என்னை நிலைநிறுத்தின உண்மையுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விடியற்காலையிலேயே உமது பெலத்தை பாடி உமது கிருபையை மகிழ்ச்சியோடு துதிக்க எனக்கு புது ஆயுளை தந்த ஆண்டவரே,
உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லையிலிருந்து என் இதயம் சோர்ந்து போகும்போது என்னை விட உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் நிறுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கூடாரத்தில் நான் சதா காலமும் தங்கி உமது சிறகுகளின் மறைவிலே எக்காலமும் நம்பிக்கையாய் இருக்கச் செய்த அடைக்கலமே, உமக்கு ஸ்தோத்திரம். அமைதியாய் தேவனுக்காக மட்டுமே காத்திருக்க என் ஆத்துமாவுக்கு போதித்து அசைக்கப்படாத மலையாய் நின்ற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்கள் வெறும் மாயை என்றும் தராசிலே வைக்கப்பட்டால் ஒன்றுமில்லாதவர்கள் என்றும் உணர்த்தி உம்மீது நம்பிக்கை வைக்கச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையும் கிருபையும் ஆண்டவருடையது, அவனவன் செயலுக்குத் தக்க பலனை அளிப்பவர் நீரே என்று காட்டிய ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் இல்லாத வறண்ட நிலத்திலே என் உள்ளம் தாகமாயிருக்க உமது பரிசுத்த ஸ்தலத்தில் உமது வல்லமையை காணச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உயிரை பார்க்கிலும் உமது மாறாத கிருபை மேலானது. என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று பாட வைத்த நித்திய ஜீவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இரவின் ஜாமங்களில் என் படுக்கையின் மேல் உம்மை நினைத்து உமது செட்டைகளின் நிழலிலே களிகூரச் செய்த பரலோகத் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமா உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை எப்போதும் தாங்குகிறது என்று சமாதானம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்களின் மறைவான யோசனைகளுக்கும் பொல்லாதவர்களின் சதித்திட்டங்களுக்கும் என்னை விலக்கி காத்த என் அரணே, உமக்கு ஸ்தோத்திரம். எளிய மனிதரின் ஜெபத்தையும் கேட்டு பாவங்களை மன்னித்து சுத்திகரிக்கும் அன்பின் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிரகாரங்களில் தங்கி ஜீவிக்கும்படி தெரிந்து கொண்ட மனிதனை ஆசீர்வதித்து ஆலயத்தின் நன்மைகளால் திருப்தியாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கடல்களின் கொந்தளிப்பையும் அலைகளின் இரைச்சலையும் மனிதர்களின் அமளியையும் அடக்குகிற சர்வவல்ல தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு மழையை பொழிந்து அதை தழைக்கச் செய்து தானியங்களை விளைவித்து மனிதரை போஷிக்கும் நல்ல வள்ளலே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நன்மையினால் வருடத்தை முடிசூட்டி உமது பாதைகளிலெல்லாம் ஆசீர்வாதத்தின் செழிப்பை பொழியச் செய்யும் ஈவுகளின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியெங்கும் உள்ள மனிதர் உம்மை அறியும்படி சமுத்திரத்தை உலர்ந்த தரையாக்கி தம் ஜனங்களை அக்கறை சேர்த்த அற்புதரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை சோதித்து நெருப்பிலும் தண்ணீரிலும் நடத்தினாலும் செழிப்பான இடத்திற்கு கொண்டு வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளிவிடாமலும் உமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் என் விண்ணப்பத்தை கேட்ட நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு இறங்கி நம்மை ஆசீர்வதித்து தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணும் உன்னத தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் உமது வாசஸ்தலத்தில் வீற்றிருக்கும் அன்பே, உமக்கு ஸ்தோத்திரம். தனிமையானவர்களுக்கு குடும்பங்களை அமைத்து கொடுத்து கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்கும் விடுதலை நாயகனே, உமக்கு ஸ்தோத்திரம். நாள்தோறும் எங்கள் பாரங்களை சுமந்து எங்களை ரட்சித்து தாங்கும் எங்கள் அனுதின பலனாகிய ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கு நீங்கும் வழிகளை தமது ஆளுகைக்குள் வைத்திருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆழமான தண்ணீரில் நான் மூழ்கிவிடாதபடி உமது கிருபையின் கரத்தை நீட்டி என்னை மேலே தூக்கிவிட்ட என் மீட்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிருக பலிகளை பார்க்கிலும் என் இதயத்திலிருந்து வரும் எளிய துதி பாடலை விரும்பி ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களும் ஏழைகளும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாய் அவர்களின் எளிய விண்ணப்பத்தை கேட்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் கர்ப்பத்திலிருந்து இதுவரை என்னை தாங்கி என் சிறுவயது முதல் உமது அதிசயங்களை அறிவிக்க கிருபை தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதிர் வயதிலும் நரை கூடும் காலத்திலும் என்னை கைவிடாமல் என் பலன் ஒடுங்கும்போது என்னோடு நிற்கும் மாறாத நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம். படுகுழியின் ஆழத்திலிருந்து என்னை மறுபடியும் உயிர்ப்பித்து என்னை உயர்த்தி தேற்றின என் ஜீவ கன்மலையே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டும் நீதியுள்ள ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். புல்லின் மேல் பெய்யும் மழையைப் போலவும் பூமியை நனைக்கும் தூறலைப் போலவும் என் உள்ளத்தில் இறங்கி வந்த அமைதியின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வாழ்வைக் கண்டு என் கால்கள் சறுக்க பார்த்தபோது உமது பரிசுத்த ஸ்தலத்தில் அவர்களின் முடிவை உணர்த்திய ஞானியே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மாம்சமும் என் இருதயமும் சோர்ந்து போனாலும்
என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலோசனையினால் என்னை நடத்தி முடிவிலே என்னை உமது மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறொரு விருப்பமில்லை என்று பாட வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலும் உமது இரவும் உமது, வெளிச்சத்தையும் சூரியனையும் நேர்த்தியாய் அமைத்த சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். எளிய புறாவைப் போன்ற என் ஆத்துமாவை துன்மார்க்கருக்கு ஒப்புக்கொடாமல் உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்த உண்மையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயந்தீர்க்கும் அதிகாரத்தை தமது கரத்தில் ஏந்தி காலத்தின் முடிவில் நீதியை நிலைநாட்டும் உன்னத நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். பெருமை பேசும் மனிதரின் கொம்புகளை முறித்து நீதிமான்களின் தலையை உயர்த்தும் சேனைகளின் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து உமது நியாய தீர்ப்பு கேட்கப்பட்ட போது பூமி பயந்து அமைதலாயிற்று என்ற மகத்துவத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதரின் கோபத்தையும் உமக்கு துதியாக மாற்றி மீதியான தீமைகளை தடுத்து நிறுத்தும் சர்வவல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தைய நாட்களின் அதிசயங்களையும் கடந்து வந்த பாதைகளையும் நினைவு கூர்ந்து இரவிலும் உம்மை தியானிக்கச் செய்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கடலிலே உமது வழியும் பெருவெள்ளத்திலே உமது பாதைகளும் இருந்தும் உமது காலடிகள் தெரியாமல் அற்புதமாய் நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மந்தையை நடத்துவது போல தம் சொந்த ஜனங்களை வனாந்தரத்தில் மென்மையாய் வழிநடத்தின நல்மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் முன்னோர்களுக்கு நீர் செய்த வல்லமையையும் அதிசயங்களையும் அடுத்த தலைமுறைக்குச் சொல்லும் பாக்கியம் தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாறையை பிளந்து தண்ணீரை பாய பண்ணி வனாந்தரத்திலே மக்களின் தாகத்தை தீர்த்த அற்புதங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை பொழிய பண்ணி மனிதனை வானதூதர்களின் அப்பத்தினால் போஷித்த நல்ல பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மனிதன் வெறும் அற்ப சரீரம் என்றும் திரும்பி வராத காற்று என்றும் நினைவு கூர்ந்து உமது கோபத்தை அடக்கிக் கொண்ட இரக்கமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடிமைத்தனத்திலிருந்து தம் ஜனங்களை மீட்டு உமது பரிசுத்த எல்லைக்கு அவர்களை கொண்டு வந்து சேர்த்த மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை ஆட்டுத் தொழுவங்களிலிருந்து தெரிந்து கொண்டு உத்தம இதயத்தோடும் நேர்த்தியான கைகளோடும் நடத்தச் செய்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தை அழிக்க நினைத்த எதிர்ப்புகளின் மத்தியிலும் ஏழைகளின் பெருமூச்சை நினைவு கூர்ந்து இறங்கி வந்த கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சிறைப்பட்டவர்களின் பெருமூச்சை கேட்டு மரணத்திற்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுவிக்கும் சர்வ அதிகாரமுடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமது வல்லமையை எழுப்பி எங்களை இரட்சிக்க எங்கள் நடுவில் பிரகாசித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு திராட்சைச் செடியை கொண்டு வந்து நாட்டி அது தேசமெங்கும் வேரூன்றி படரச் செய்த உன்னத தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். பண்டிகை நாளில் எக்காலம் ஊதி யாக்கோப்பின் தேவனுக்கு மகிழ்ச்சியாய் ஆர்ப்பரிக்கும் உன்னத துதியை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் சுமையை உன் தோளிலிருந்து நீக்கினேன், உன் கைகளின் பாரங்களை இறக்கினேன் என்று சொல்லி இளைப்பாரப் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் வாயை விரிவாய்த்திர, நான் அதை நன்மையால் நிரப்புவேன் என்று வாக்களித்த தயவுள்ள தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் நியாய சபையிலே எழுந்தருளி திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நீதியை நிலைநாட்டும் உன்னத நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் ஏகோவா என்றும் நீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்றும் வெளிப்படுத்திய சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறிய பறவைக்கு ஒரு வீட்டையும் தகைவிலான் குருவிக்கு ஒரு கூட்டையும் உமது பலிபீட தண்டையிலே கிடைக்கச் செய்த புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலயத்தில் தங்கியிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் உம்மை துதிப்பார்கள் என்ற ஆவலை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றுகளின் ஆசீர்வாதமாய் மாற்றும் பலனை எனக்கு அருளிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று உணரச் செய்து சூரியனும் கேடகமுமாய் விளங்கும் தேவனே உமக்கு கோடி ஸ்தோத்திரம். முதல் 200 ஸ்தோத்திரங்களால் உம்மை போற்றிய இந்த வேளையில் எங்கள் வாழ்வின் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.